ஜாலி ரோடு ஜாலி மண்டை. தேங்க்ஃபுல் பண்ணுறேங்க பையா, தேங்க்ஃபுல் பையா. இங்கே வருங்க சிறுத்தை புலி. என்ன இலகுடா இது, என்னடா இது? ரைடு இருக்குது சோதனை. ஃப்ரீ வாட்டர் வாஷ் பண்ணுறோம் லாரிக்காரன். நம்ம ஓர போயிடலாம். நான் அப்படியே 300 கிலோமீட்டர் கூட போவேன். ஹாய் விஷ்ணு, என் மச்சா. குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லடாக்கோட டே 3. நம்ம வண்டியெல்லாம் ஃபுல்லாக இப்போ தான் பேக் பண்ணி ஐடல் பண்ணி வச்சுருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காலையில் 7 o'clock கிளம்ப வேண்டியதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 8:30 ஆகிடுச்சு. கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, எப்பயும் போல தான். ஸோ நம்ம இங்கேருந்து நாக்பூர் தாங்க டேரெக்டாக போக போகிறோம். போகும்போது டிஃபன் சாப்பிட்டாச்சு. லஞ்சு மட்டும் நடுவில் எங்கேயாச்சும் எடுத்துக்கிட்டு டீ பிரேக் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக தான் இருக்கும். இப்போ நம்ம மோட்டோ வளர்க்கலாம் பார்க்கலாம். வி கைஸ் ஆர் ஃப்ரம் சென்னை, தமிழ்நாடு. தேங்க்யூ தேங்க்யூ கைஸ். இங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னடா இது, ரைடருக்கு வந்து சோதனை. கைஸ் இங்கேருந்து கிளம்பியாச்சு. எப்படியாச்சும் ஊரை விட்டு நம்ம முதல்ல வெளியே போனால் பரவாயில்ல, இங்கே டிராஃபிக் அதிகமாகிடும். ஸோ 8:40ன்றது பீக் ஹவர் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா பைக்ஸ்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். நம்ம இன்னும் ஹைவே எடுக்கிறதுக்கே நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 50 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். நான் சொன்ன டிராஃபிக் இது தான் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இதை எப்படியாச்சும் கடந்து சீக்கிரம் ஹைவே பிடிச்சா தான் நாங்கள் 9 மணி நேரத்தில் போயிட்டு நாக்பூர் ரீச் ஆக முடியும். சின்ன எல்னி பிரேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் எல்னிக்கும் இந்த எல்னிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இதில் டேஸ்ட்டுன்றது சுத்தமாகவே இல்லை, ஏதோ தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இட் டிபெண்ட்ஸ் அப்பான் ஸ்டேட்டுன்ற மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. இவங்ககிட்ட கேட்டதுக்கு வந்து இது வந்து உங்கள் ஸ்டேட்டில் வேறு மாதிரி இருக்கலாம், இங்கே வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் ஒரு தடவை நம்ம எல்லை குடிச்சுதான் இருக்கணும் போல். ஓகே, நாங்கள் இன்னும் ஹைவே ரீச் ஆகலைங்க. ஆனால் நாங்கள் ஹைதராபாத்லேருந்து கிட்டத்தட்ட வந்து 83 கிலோமீட்டர்ஸ் வந்துருக்கோம். அப்படி இருந்தும் வந்து பைபாஸ்லேயே தான் போயிட்டு இருக்கோம். பார்ப்போங்க. சியர்ஸ். நாக்பூர் ரைடு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பெட்ரோல் டாப்அப் பண்ண போகிறோம். ஹவு மச் பெட்ரோல்? 119. ஓகே, தேங்க்ஃபுல். ஆ அது பார்த்துக்கலாம். செயின் லூப். ஓகே கைஸ், பைக் பார்த்தீங்கன்னா நான் காஞ்சிபுரம் வந்து எடுத்து இது வரைக்கும் 980 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. ஸோ இப்போ நம்ம செயின் லூப் பண்ணிக்கலாம். செயின் லூப் பண்ணிட்டு கிளம்பிட்டது தான். வெயில் பாருங்கள் எவ்வளோ அதிகமாகிடுச்சு. மூஞ்சி மேலே அடிக்குது. நாக்பூர் போகிற வழி இன்னும் 350 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாமா. இப்போ தான் சைடில் போர்ட்லாம் போட்டிருந்தாங்க, லைக் மானு, புலி, இதை பாருங்கள், யானை, மானு ஃபோட்டோ எல்லாம் போட்டு இந்த இடத்துல கிராஸ் பண்ணோம். ஸோ நம்ம ஸ்லோவாக போகணுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் இந்த இடத்த பார்த்துட்டு அப்புறம் இனிஷியலாக என்ன நினச்சேன்னா, ஓகே கொஞ்சம் ரெஸ்டிங் ஸ்பாட் போல் இருக்குது, ப்ரோவால் முடியலனா இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். பட் நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ், தேங்க்யூ ப்ரோ, 100 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் தான் நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணலான்ற மாதிரி இருந்தோம். இதை பாருங்கள், இந்த இடமே ஃபுல்லாக காடு தான். இதை பாருங்களேன், இந்த லாரி பெருசாக என்னத்தையும் தூக்கின்னு போகுது. இதுதான் அப்படியே ரோடையே மறைச்சிட்ருக்கு. இது என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க, கிளியர் வியூ காட்டுறேன். டீஸ்க்ளீன் ஷெல் செக்ஷன் 9 DRG நம்பர். என்ன இலவுடா இது பா, எவ்வளோ டயர் வச்சு தூக்கின்னு போகுது. ஹாய், நம்ம கொடியை பார்த்து எல்லாத்தையும் காட்டுறாங்க. கைஸ், இந்த வெயிலுக்கு அங்கே இருக்கிற குவாரி தண்ணியில் ஜாலியாக குளிச்சா செம்மையாக இருக்கும். நம்ம குமிழி போயிருந்தோம் பார்த்தீங்களா சென்னை, அது இதை விட க்ளீனாக இருந்துச்சு தண்ணி. இது என்னவோ பார்க்கறதுக்கு பச்சை பசேல், ஐ மீன் அந்த பாச பச்சையில் தான் இருக்குது ஃபுல்லாக. அங்கே பாருங்களேன், மேலே இருக்கிற ரோடுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் ஆல்மோஸ்ட் அந்த காரில் எவ்வளோ குட்டியாக தெரிஞ்சா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஹைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறோன்ட்டு. ரெஸ்ட்டு வேணுமா உங்களுக்கு? ரெஸ்ட்டு வேணுன்னா இப்படி நம்ம வண்டியை ஓரம் கட்டிட்டு படுத்துக்கலாம், அப்படிலாம் போகலாம். எனக்கு ஓகே. உங்களுக்கு என்ன? ஜூஸ் குடிச்சா அந்த மாதிரி ஸ்பாட்டை மிஸ் பண்ணுறோம். வி ஹாவ் வாட்டர்.
திராட்சை முந்திரி கிந்திரிலாம் இருக்குது. உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவையா? கண்ணு சொக்குதா? நான் அப்படியே 300 கிலோமீட்டர் நான் கூட போவேன். போகலாமா? ஓகே. ஏய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாய் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹைவேல நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா கார் வந்துட்டு போயிட்டு இருக்கோம், லாரி எல்லாம் புழுதியெல்லாம் ஓவராக வரும். ஸோ இந்த மாதிரி இடம்னா நம்ம பைக்கே ஓரமாக பார்க் பண்ணிட்டாங்க பாருங்கள். அழகாக ரெஸ்டிங் ஸ்பாட் போடலாம். ப்ரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான சுச்சுவேஷனில் இருக்கார். ஸ்டொமக் பெயின் வேறையா, அவருக்கு சாப்பிட்டது ஃபுட்டு ஒத்துக்கலை போல். நம்ம அப்படியா எதையும் தாங்கும் இதயம் போல் நம்ம வயிறு எல்லாத்தையும் தாங்கிட்டு நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம போயிட்டே இருக்கோம். Meanwhile, hi, we are from Chennai, Tamilnadu. Yeah. Hi. Sugu? Sidhu. I am Harsha. Vishnu. Hi Vishnu, I am Harsha. Thank you. We are going for Ladakh. Yes. For 30 days plan. 30? Yes. 30. Okay. கைஸ் இது பேர் தான் வந்து தண்ட்ரா வில்லேஜ். இங்கே வந்து பழங்குடியினர் மட்டும்தான் வந்து இன்னும் இருக்காங்களாம். இந்த ஒரு சின்ன இடம் தானா, டோட்டலாகவே ஒரு 40-50 வீடுங்க தான் இருக்குமா. அந்த 50மே வந்து பழங்குடியினர் இருந்தானா. இப்போ தான் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த இடத்துல எவ்வளோ வெயில் இருக்குன்னா, இங்கே பாருங்கள் எல்லாமே காஞ்சி போய் கிடக்குது. அவ்வளோ வெயில் இங்கே வாட்டர் ஃபெசிலிட்டிஸோ இல்லை போல். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு ஜூஸோ வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 25 ரூபா ஒரு பாட்டில், 20 ருபீஸ் பாட்டில். அதுக்கப்புறம் ஜூஸ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் குட்டி அது மினிட் மேட்டெல்லாம் வாங்கி குடித்தேன். அது வந்து நம்ம ஊரில் 20, இங்கே 25. எம்ஆர்பியே 20 தான். இவ்வளோ தூரம் வந்து கடை போட்டுறதுனால 25. இப்போ அந்த சர்ஃபேஸ் பாருங்களேன், இது வரைக்கும் காஞ்ச சர்ஃபேஸ். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து வயல்வெளி மாதிரி அங்கங்கே லேக் வேறு தேங்கி இருக்குது. அதெல்லாம் விடுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு. அங்கே ஃபுல்லாகவே வந்து மலைங்க. நாங்கள் வந்து இந்த ஹைவேல ட்ராவல் பண்ணுறதுக்கு எப்படி டீஹைட்ரேட் ஆகாமல் ஹைட்ரேஷனாகவே வச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதை பேக்கு சைடில் பார்த்தீங்களா 2.5 லிட்டர் வாட்டர் கேன் 2. ஸோ அதில் நாங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு அப்படியே போகும்போதெல்லாம் நின்று குடிச்சிட்டு போயிடுறோம். வந்து ஒரு பாட்டில் ஒரு ஆளே குடிக்கிறோம் நாங்கள். அவ்வளோ தாக்கமாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படின்னு தெரில, நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். செம்ம வெயில். நான் கோப்ரோ லென்ஸை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தொட்டால் கொதிக்குது. ஏன்னா அது ஒரு கிளாஸில் அந்த ஹீட் பட்டு அப்படியே கிளாஸ் கொதிக்குது. அந்தளவுக்கான ஹீட் இந்த இடத்துல இருக்குது. இதுக்கும் மேலே ஹீட்டுன்றாங்க டெல்லியில். அதை நினச்சா தான் கொஞ்சம் திக்குன்னு இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி போக தாங்க முடியாத குளிர் இருக்கும். பாருங்கள் நம்ம பாடி எந்தெந்த சீசன்லாம் அடாப்ட் ஆக போகுதுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இந்த சீரீஸ் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. கைஸ் ஒரு சின்ன பிரேக்குக்காக இங்கே நிப்பாட்டி இருக்கோம். நம்ம வண்டி இங்கே நிற்கிது பாருங்கள். இந்த இடத்துக்கு இந்த ஹோட்டல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஃபேமிலி மெஸ் தான். நான் அதை இங்கிலீஷில் பார்த்துட்டு சொல்கிறேன். உள்ளே போய்ட்டு ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் சில் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். வெயில் வந்து ரொம்பலாம் போட்டு தாக்கலை. எனக்கு என்னன்னு தெரில, பழகிச்சு போல் உடம்பு வெயிலை பார்த்து. பார்த்திங்கன்னா இங்கே தான் ஜூஸ் குடித்தோம். ஆன்டி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இதை பாருங்கள், நான் குடித்த ஜூஸ் எல்லாம். எதுக்கு நான் இப்போ கேமரா ஆன் பண்ணேன், நாங்கள் பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த பாம் பப்பி சின்னதாக ஒரு வீடு போல் அது கட்டி வச்சுருக்காங்க. இப்போ தான் ஃபீட் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பார்க்குறான் பாருங்க. அவரோட ஃப்ரெண்டு ஒரு கோழி, வெள்ளை கலர் கோழி இங்கே தான் சுற்றி இருந்துச்சு, போயிடுச்சு. ஐயோ, வீட்டு ஓனர் வந்துட்டாங்க. கைஸ் இங்கே எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா, நம்மளோட விவோ ஃபோன் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். தி ஃபோன் டெம்பரேச்சர் இஸ் டூ ஹைன்ற அளவுக்கு காமிக்குது. இதுவே ஐஃபோனாக இருந்ததுதான் லாக் ஆகிடும். விவோனா இப்படி ஓகே கொடுத்தா திரும்ப அது கண்டினியூ ஆகும். இப்படி வச்சுக்கலாம். டிஸ்பிளேல ஹீட் ஏறவே தானே அப்படி ஆகுது. நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்தாந்துருந்தோம், நான் காமிச்சேன் பார்த்தீங்களா. அதுவே வந்து ஹாட் வாட்டராக நாங்கள் குடிக்கிறோம். பரவாயில்ல, உள்ள ஏதாச்சும் ஜெர்ம்ஸ் ஏதாவது செத்து போய் கிடக்கும்.
பார்த்தீங்கன்னா இப்போ நான் ட்ராவல் பண்ண லாஸ்ட் 60 கிலோமீட்டர்ஸ் சரி ஒரு பெட்ரோல் பங்க் கூட இல்லை. நம்மக்கிட்ட 3 கோடு பெட்ரோல் தான் இருக்குது. அது எப்படியோ வந்து 70 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர்ஸ் இஃப் ஐம் நாட் ராங் கண்டிப்பாக போய்டும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த சைடு வர மாதிரி இருந்தீங்கன்னா இந்த இது புர்கோ வேலி இந்த ஏரியா பேர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டருக்கு இது வரைக்கும் பெட்ரோல் பங்க் இல்லை. இன்னும் தெரியல எவ்வளோ கிலோமீட்டருக்கு இருக்குன்ட்டு. எங்ககிட்ட பேக்கப் பெட்ரோலோ இல்லை, ஏதாச்சும் ரெடி பண்ணணும். ஏன்னா நாங்கள் என்ன நினச்சோம், டெல்லிக்கு மேலே தான் வந்து நம்ம அதெல்லாம் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும், அதுக்கு முன்னால் வரைக்கும் பெட்ரோல் பங்க்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிங்க. பாருங்கள் வைல்டு அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆக்சன், குரங்கு, நிறைய வகையான இது அது கன்னத்தில் வெள்ளையாக சில கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குரங்கோட ஃபோட்டோலாம் போட்டுருக்காங்க. இங்கே பெட்ரோல் 126 1 லிட்ரு. சரி பையா வேணாம், நோ நீட், வேறு பங்கு போகலாம். கைஸ் 126 லிட்டரு போட்டிருக்கீங்க. நம்ம வேறு பங்கில் போய் பார்ப்போம், கம்மியாக இருக்கலாம் மேபி. இவனுங்க நம்ம வண்டியும் போகுங்க, பார்த்துப்போம். அதுவும் அங்கே ஒரு ஹெச்பி இருக்குது. How much 1 liter? 1 liter petrol? 121.82 paisa. 121. Here everywhere same price, huh? Here everywhere same price? हाँ सर सेम. इधर महाराष्ट्र में बहुत कम है सर. Okay, सरी 500. 500. 500. हाँ 500. 1 minute. என்ன tank fill பண்ணிட்டா 121 ரூபாய். महाराष्ट्र में कम है. कितना कम है? महाराष्ट्र किलोमीटर ज़्यादा है. महाराष्ट्र में ज़्यादा है. इधर कम. यहाँ ही कम रहता है. अपनी कार है इधर से आ रहा है ना पेट्रोल, इधर से उधर सप्लाई हो रहा है ना, इधर कम बंद रहेगा ना, ज़्यादा भी बंद नहीं रहेगा. hey subtitles please. என்ன சொல்ற? tank fill பண்றங்க பையா. tank fill பையா. you have Google Pay scan. You are giving for free water bottle. Thank you பையா. Go slow. சிறுத்தைப்புலி இந்த இடத்துல இருக்கான். முன்னால் வந்து இன்னொரு போர்டு போட்டிருந்தாங்க. லைக் எப்படின்னா நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டி இல்லை இந்த இடத்துக்குள்ளே நம்ம போக நினச்சாலோ அதுனா ஹேண்ட்கஃப் போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அவங்க லாங்குவேஜில் எழுதியிருந்தாங்க. அப்படின்னு பார்த்தா நம்ம அங்கே போனோன்னா நம்மளுக்கு கேஸு. கைஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மின்னல் வந்துச்சு. இன்னும் இங்கெல்லாம் ஈரமாக இருக்குது. மழையா அப்பாடி. இப்போ தாங்க லைட்டாக கூலிங் காற்று வருது. நான் வைசரை ஓப்பனே பண்ணுறதுக்கு பயந்துன்னு இருந்தேன். வைசரை ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ ஒரு அனல் காற்று. இருங்க பிரபுவை கேட்கலாம். வாடா கைஸ் அந்த இடத்துல மழை மழை ஸ்மெல் வருதா? கைஸ் அந்த மழையோட ஈரத்த பதமான ஸ்மெல்லு வருது இப்போ தான். மின்னல் வேற மாதிரி. ஆனால் மழை வந்ததுன்னா உள்ளது ரைட் ஐலஸ்லாம் எடுக்கணும். பட் ஓகே, எங்களுக்கு இன்னும் 138 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நாங்கள் ஏதாச்சும் மழை வந்தாலும் ஓரமாக நிப்பாட்டி ரைன் லைனர்ஸ் போட்டுக்கிறதுக்கு கூட எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் வெயில் தான் எனக்கு என்னென்னா நம்ம வண்டியோட ஹீட்டே ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹீட்டு சேர்ந்து அப்படி உடம்பையே சூடாக்கிடுச்சு. சரியான ப்ராப்பரான தூக்கம் வந்து நிச்சயமாக இருக்கணும். இவன் நம்மளை பார்த்துட்டே ஏறுறான் பேர் மகாராஷ்டிராக்காரன். ப்ராப்பரான தூக்கன்றது எனக்கு கொஞ்சம் நேற்று கம்மியாக இருந்தது. அதனால நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 நாளில் வந்து இதுதான் வந்து பெரிய டிஸ்டன்ஸ். ஆல்மோஸ்ட் 700 கிலோமீட்டர்ஸ் 680 90 சரியாக பார்க்கல. அந்த மாதிரி கிலோமீட்டர்ஸ் கணக்காக இன்றைக்கி ஓட்டுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்லேருந்தே அதே மாதிரி வச்சுருந்தா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் இந்த இடத்துல மழை பெஞ்சிருக்கு போல். இங்கே பாருங்கள் ரோடெல்லாம் தண்ணியாக இருக்குது. நாங்கள் வெயிலேருந்து வந்தோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே மழை பெஞ்சு விட்டுட்டுருக்கு. நாங்கள் மழையிலே மாட்டல, வெயிலில் தான் மாட்டி சின்னாமின்னமாகி வந்துட்டுருக்கோம். அப்படியே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மின்னல் பார்க்கலாம். இந்த இடத்துல மின்னல்லாம் கிராஸ் ஆச்சு. இப்போ பார்த்து வர மாட்டேங்குதே. கைஸ் மழையில் மாட்டிக்கிட்டாச்சு. இப்போ எங்கேயாச்சும் நின்று சீக்கிரம் ரெயின் லைனர்ஸ் போட வேண்டியது தான்.
மழை கொஞ்சம் ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சு. பிரபு ப்ரோ வேறு காணும். பின்னாலே வந்து இந்த மனுஷன் எங்கே போனாருன்னு தெரியலையே. நல்ல கடையை மிஸ் பண்ணிட்டேன்னா திருப்பிட்டு போய் கடையில் ரெயில் லைனஸ் போட்டுக்க வேண்டியது தான். காலையில் எவ்வளோ பெரிய வெயிலில் மாட்டணுமோ அதை விட பயங்கரமான மழையில் இப்போ மாட்டிகிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஷெல்டர் அங்கே தான் இருக்கும். வாலியே தள்ளுதுங்க. என் வெயிட்டு என் வண்டியிலே தள்ளுது, பிரபுவோட பைக்கே தள்ளுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் ரயில் லைன்ஸ்லாம் போட்டு ஓட்ட முடியல. ஸோ ஓரமாக நிப்பாட்டி வச்சுருக்கோம். நாங்கள் கேம்புக்கு போய் தான் உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். 1 hour later. ரூம் எடுக்க முடியல. இங்கேருந்து ரூம் பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ். அதே தான் சேம் நாக்பூரும் 100 கிலோமீட்டர்ஸ். ஸ்டே பண்ண முடியாது பிகாஸ் ஹெவி ரைடு. பின்னால் பாருங்கள் அந்த மரம் எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. பைக் ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா பைக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே தள்ளுது. பைக்கே ஓட்ட முடியல. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிய முடிச்சுன்னு இருக்கேன். எதாக இருந்தாலும் உங்களை நான் கடைசியாக வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். 3 hours later. இப்போ கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்மளுக்கு டென்ட்டு போட இடம் கிடச்சாச்சு. அங்கே டென்ட்டு போட்டிருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நயரா ஃபியூல் ஸ்டேஷன். எங்கேயுமே எங்களுக்கு டென்ட்டு போடவே அலோவ் பண்ணல. ஆக்சுவலி என்னன்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இப்போ டென்ட்டு போடுறது முடியாது, ஏன்னா ஹெவி வெஹிக்கல்ஸ்லாம் வரும், திருப்ப முடியாது, ஸோ அவங்க போடக்கூடாதுன்ட்டாங்க. இங்கே வந்து நாங்கள் இங்கே ஃபியூல் டாப்அப் பண்ணோம், ஃபுல் டேங்க் பண்ணோம். ஸோ இவங்க வந்து பெர்மிட் பண்ணிட்டாங்க. இன்னொரு இடத்துக்கு போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா 2 மெம்பர்ஸுக்கே 3000 கேட்டாங்க. அதுவும் வந்து ஒரே ஒரு நைட்டுக்கு காலையில் வந்து 9 மணிக்கெலாம் வந்து நம்ம வெக்கேட் பண்ணுற மாதிரி இருக்கணுமா. ரொம்ப சீட்டிங்காக சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப இங்கே வந்துட்டு இப்படியே ஃபியூல் டாப்அப் பண்ணி பேசிக்கிட்டோம். என் பின்னால் இருக்குது பார்த்தீங்களா வேனு, அந்த வேனில் இருக்கிறவங்க எல்லாருமே தான் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் எங்கள் கூட மழையில் சிக்கனவங்க தான். மழையில் மாட்டும்போது அந்த வேன் எடுத்துன்னு போயிட்டு நடுவில் ஒரு டிவிடெண்ட் வரும். அந்த டிவிடெண்ட் எடுத்துன்னு போய் சொருவிட்டான். சொருவினத்தில் அடியில் ஃபுல்லாக அடி வாங்கி வேனை ஓரம் கட்டிட்டு இவங்க இன்றைக்கி இங்கே தங்குறாங்களா இல்லை இன்னொரு வேன் வர வச்சு போகிறாங்களா என்னன்னு தெரியல. கைஸ் ஆக்சுவலி நாங்கள் மேகி சமைக்கலான்னு பார்த்தோம். சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு ஃபேமிலி வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. லைக் அவங்களோட வேன் வந்து ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வேணான்னு சொல்ல முடியல, ஹோம்மேட் ஃபுட். அது மட்டும் இல்லாமல் நாங்களும் மேகி செஞ்சு சமைச்சு இன்னத்துக்கு பெட்ரோல் பங்க் நாங்கள் எங்கே சமைக்கிறது தான் நாங்கள் வெளியே போய் தான் சமைக்கணும். வெளியே போய் சமைக்கிறதா இருந்தால் டஸ்ட்டெல்லாம் உள்ளே வரும். ஸோ நாங்களும் யோசிச்சுன்னு பார்த்தோம். அவங்களே கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் இதோட தூங்க போகிறோம். அப்புறம் எடிட் பண்ணுறது வந்து மேபி பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட வந்து 2 வீடியோ ஸ்டாக் இருக்குது. ஸோ எனக்கு நெட்வொர்க் எப்போ இஷ்யூஸ் இல்லாமல் நான் வருதோ நான் அப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன் கைஸ். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். until then see you, bye bye, good night, love you all guys.